ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து என்னென்னா வீடியோவில் ஒரு டிப்ஸ் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறமே நம்ம வந்து குழந்தையாக இருக்கும் பொழுது நமக்கு பிடிச்சமான ஒரு விளையாட்டை நம்ம விளையாடுவோம் வீட்டில். அது வந்து நம்மலாம் வந்து பழைய ஞாபகங்கள் அதெல்லாம். இப்படி இந்த டிப்ஸ் வந்து நான் லாஸ்ட்டில் இது எதுக்கோசரம் வச்சுருக்கேன், இது வந்து ஜாதிக்காய். இது எதுக்கோசரம் நான் வச்சுருக்கேன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது லாஸ்ட்டில் இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து என்னென்னா, நமக்கு சின்ன போதில் நம்ம இருக்கும்போது நம்ம விளையாடின ஒரு இதுதான் இது வந்து நான் வந்து ஊரில் நான் வந்து வெளியில் ஒரு 1 வீக் போயிருந்தபோது என் பையனுக்கு வந்து எங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்தது. இது பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ, ஊர்லேருந்து வந்துட்டு நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்தது. அந்த பழைய ஞாபகங்கள். வாங்க, இது வந்து ஷூ பாக்ஸ். இதில் தான் நான் வந்துட்டு அதை வச்சு எடுத்துகிட்டு வந்தேன் ஃப்ளைட்டில். ஏன்னா ஃப்ளைட்டில் வரும்போது உடஞ்சிரும் இல்லைங்களா, அதனால் பத்திரமா இதில் வச்சு ஒரு இட்லி பாத்திரம் வாங்கியிருந்தேன். அந்த பாத்திரத்தில் வச்சு சுற்றி எடுத்துகிட்டு வந்தது. வாங்க, இது உங்களுக்கும் இது வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நம்ம சின்ன போதில் இருக்கும்போது நம்ம விளையாடின சாமானுங்க. சொப்பு பாத்திரம் தான், மண் பாத்திரம். வாங்க பாருங்கள், நம்ம விளையாடும் போது இதெல்லாம் வந்து ரொம்ப சின்னதாக இருந்தது. ஆனால் வந்து இப்போ வந்துட்டு இது வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். நான் வந்து விளையாடும் போதெல்லாம் இந்த அடுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கும் பாருங்கள். ஆனால் வந்து இது இப்போ வந்து எவ்வளோ பெருசு அடுப்பு இருக்குது பாருங்கள். என்னென்ன வந்து இதில் வந்து வாங்கியிருக்காங்கன்னா பாருங்கள், இது வந்து ஒரு அடுப்பு, அதுக்கப்புறம் இந்த ஒரு குண்டான், சாதம் வடிக்கிறதுக்கு வடித்தட்டு இல்லைங்களா இது, அதுக்கப்புறம் இது ஒரு டம்ளர் மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாம், தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாம், ஒரு சட்டி. இது வந்து நான் வந்து குல்ஃபி வாங்கியிருந்தேன். குல்ஃபிக்கு வந்து அந்த பானையில் வச்சு கொடுப்பாங்க இல்லையா, அதோடைய பானை அது வாங்கியிருந்தேன். அதையும் வந்து நான் கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்தது. இதுவும் எடுத்துகிட்டு வந்தேன் நான். இது எங்கேயாவது நாங்கள் வெளியில் போகும்பொழுது இதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே பசங்களுக்கு வச்சு விளையாடுறதுக்கு சொல்லி கொடுக்கலாம், நம்ம எப்படி விளையாடணுன்றது. ஏன்னா இங்கே வளர்ந்த பசங்களுக்கு வந்து இதெல்லாம் பற்றி தெரியாது. இது ஒன்று. இது பசங்க வந்து பையன் வந்து வீட்டில் விளையாடிட்டு அப்படியே எடுத்து வச்சது இந்த பானை. அதேமாரி இது ஒன்று. இது வந்துட்டு இது ஒரு இது என்ன சொல்லுவாங்க, நம்ம அன்னக்குடம்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இருக்குது. அப்புறம் இது ஒரு பானை. அதே மாதிரியே அதுவும் அந்த அன்னக்குடம் மாதிரி தான். இதுவும் வந்து அந்த ஒரு பாத்திரம். இதுவும் வந்து ஒரு பாத்திரம். கடாய் இருந்தது, இதில் கடாயை காணோம், மிஸ் ஆயிடுச்சு போல இருக்குது. வீட்லேயே வாங்கிட்டு வந்து வச்சுக்க, ஏன்னா பசங்கள்லாம் இப்போ ஸ்கூலுக்கு போகிறாங்க. இது வந்துட்டு எங்கேயாவது வெளியில் கூட்டின்னு போயிட்டு அவங்களுக்கு விளையாடுறதுக்கு நல்லா ரெடி பண்ணி கொடுத்தோம்னா, எப்படி நம்ம விளையாடணுன்றத குழந்தைங்க நம்ம சின்ன போதில் இருக்கும்போது இது விளையாடணும் இல்லைங்களா. இப்போ அவங்களுக்கு இதை நாங்கள் எப்படி விளையாடணுன்ட்டு இதை காமிக்கிறதுக்கே இதை வந்து நான் இங்கே ஊருக்கு எடுத்துகிட்டு வந்தது. இது நான் எப்பயாவது வெளியில் போகும்போது அந்த இடத்துல நான் இதில் வந்து சமையல் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது இந்த டிப்ஸ் என்னன்னு பார்ப்போம். இதெல்லாம் வந்து நான் எடுத்து வச்சுட்டு இங்கேயே வச்சிடுறேன். அடுத்தது டிப்ஸ் என்னன்னு பார்ப்போம். இப்போ இந்த ஜாதிக்காய் நான் எதுக்கு எடுத்திருக்கேன்னா, இதை மாதிரி ஒரு நம்ம சந்தனம் அரைக்கிறதுக்கு இதை மாதிரி எந்த ஒரு கல்லாக இருந்தாலும் இதுமாரி நல்ல சாஃப்டாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஜாதிக்காய் இழைக்கிறதுக்கு தான் இது வந்து நான் வந்து சந்தனம் இழைக்கிற கல். இது வந்து ஜாதிக்காய். இது ஏற்கனவே இழைச்சி வச்சுருக்கேன் நான். இப்போ வந்து இது வந்து ஜாதிக்காய். இது என்ன பண்ணணுன்னா, தண்ணி கொஞ்சமாக வந்துட்டு விட்டுட்டு ஜாதிக்காவை நம்ம இழைக்க போகிறோம். இது எதுக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பிம்பிள்ஸ், அதாவது முகத்தில் பிம்பிள்ஸ் வரும் நிறையானா, அப்பப்போ அங்கங்கே பிம்பிள்ஸ் வரும். சில டைம் நான் என்ன பண்ணுவேன், எனக்கு தெரியாமல் வந்து அந்த பிம்பிள்ஸை வந்து கிள்ளிடுவேன். கிள்ளினோடனே அந்த இடம் வந்து ஒரு மாதிரி கருப்பாயிடும் நமக்கு. அப்போ என்ன பண்ணுவேன்னா, இதை வந்து நல்லா இதை மாதிரி இழைச்சிட்டு
அந்த பிம்பிள்ஸ் இருக்க இடத்துல வந்து இதை வந்து நம்ம போடணும். கொஞ்சம் கட்டியை அழைச்சிக்கிட்டோம். இப்போ இதை வந்து எங்கெங்கே பிம்பிள்ஸ் நமக்கு இருக்குதோ அங்கங்கே வந்து நம்ம இதை வந்து தடவுறோம். இல்லை ஃபேஸ் பேக்காகவும் நம்ம இதை வந்து போட்டுக்கலாம். நான் வந்து இதை பெரும்பாலும் நைட்டில் தான் நான் வந்து போடுவேன். எங்கே பிம்பிள்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் வந்து போட்டுட்டு ஃபுல் பேக்காகவே போட்டுடுவேன். போட்டுட்டு நல்லா இதை வந்து காய விட்டுடணும். காய விட்ட பிறகு நான் வந்து டெய்லி யூஸ் பண்ணுவேன். இதை டெய்லினா அந்த பிம்பிள்ஸ் இதுவாகிற வரைக்கும் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். சில பேருக்கு இது ஒத்துக்கலைன்னா அவங்க வந்து ஒரு 2 டேஸ்க்கு 1 டைம் கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி பேக் போட்டுக்கிட்டிங்கன்னா இது நல்ல ஸ்மெல் நல்லாவும் இருக்கும். அந்த இடம் வந்து அந்த பிளாக் வந்து போயிடும், பிம்பிள்ஸும் வராது. இது வந்து வீட்டில் இருக்கிற ரெமெடி இது. இது நீங்கள் காலையில் வந்து நீங்கள் இதை டெய்லி யூஸ் பண்ணிட்டு வரும்போது நம்மளுடைய முகம் வந்து நல்ல கலர் கொடுக்கும். இப்போ வந்து இதை நான் போட்டிருக்கேன். இந்த இடத்த வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமே காமிக்கிறேன். காஞ்ச பிறகு பாருங்கள், ரொம்ப நல்லா அந்த இடம் நல்ல பளிச்சுன்னு க்ளோவாக இருக்கும். இது வந்து பிம்பிள்ஸ்க்கு இது சூப்பரான, நிறைய பேருக்கு பிம்பிள்ஸ் இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது பாருங்கள், இப்போ காஞ்சிருக்கு. இந்த இடம் ரொம்ப காயல, இப்போ லைட்டாக தான் காஞ்சிருக்கு. இதை வந்து நான் வந்து கழுவிட்டு காமிக்கிறேன். நம்ம கழுவும்போது இப்படி நல்லா தண்ணி வச்சு தேய்ச்சிட்டு நல்லா இதை மாதிரி நல்லா நம்ம வந்து நல்லா கழுவணும். முகம் கழுவும்போது காஞ்சிருக்கனால கழுவுனிங்கன்னா அது நல்லா நம்ம தொடச்சி அப்ளை பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்திங்கன்னா இப்போ பாருங்கள், இந்த இடம் எவ்வளோ இந்த இந்த கையில் பாருங்கள், இந்த இடத்துக்கும் வித்தியாசம் பாருங்கள். இந்த இடம் எவ்வளோ நல்ல கலராக ஒயிட்டாக இருக்குது. இந்த இடமும் பாருங்கள், இந்த 2 இடத்துல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.